Mathaji, Hare Krishna. Thanks, Mathaji. Namo Om Vishnu Padaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Hare Krishna. Namo Om Vishnu Padaya Krishna Prasthaya Bhutale Srimati Bhakti. Hare Krishna. Om Ajnana Timrandasya Jnananjala Chalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Guruve Namaha. Shri Chaitanya Manobishtam Stapitam Yena Bhutale Swayam Rupakadamaya Dadati Swapadatikam. He Krishna Karuna Sindhu Deenabandho Jagatpate Gopishu Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Patitanam Pavanebhyo Namaha. Nama Om Vimati Bhakti Vedanta Swamini Namini Namaste Saraswati Devi Gauravan Pracharini Nirvishesha Sunyavadi Paschatad Satarini Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadara Shivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna, Hare Krishna, Hare Rama, Hare Rama, Hare Hare Krishna, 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 Hare Hare, Hare Hare Rama, Hare, Rama, Hare Rama, Hare Rama, Krishna, Hare Hare Krishna, Hare Krishna, Hare Hare Rama, Hare Hare Krishna. Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Jaya Jaya Shri Chaitanya Jaya Nityananda. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda. Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Voice is breaking, Mathaji. Radhika Mathaji. The voice is breaking. फोटो इस इज मूला ऑल्सो सोनिया नॉट शेयर स्टिल பண்ணலாம் हो जाता है, स्टैंड स्टिल हो रहा है आपका फोटो भी. ஸ்டில்லா இருக்கு மோகன்தாஸ் பிரபு. எஸ் மாதாஜி, ஸ்டில் ஆயிடுறது, நடுவுல உங்க வாய்ஸ் பிரேக் ஆயிடுறது. ஒயர் வேற அசந்தா அதனாலயே ஒண்ணுமோ தெரியல. గుడి సంబంధం ఉండేదంట నవదీప్లో నీళ్ళు పోసుకుంటామా? இல்ல இல்ல இங்க கரண்ட் இல்ல. ஒரு செகண்ட் இருங்க, நான் ரீலோகேட் பண்றேன் இடத்த. ஹால் பர்சன். ஹரே கிருஷ்ணா பிரபு, யூ கேன் ஷேர். என்ன ஷேர் பண்ணணும் சொல்லுங்க. இன்னைக்கு என்ன அது எந்த 30 மாதாஜி. ஐ திங்க் 11 இல்ல 30. 1 minute மாதாஜி. பிரபுபாதா டிசேபிலிட்டி டே ஏதாவது சொல்லணும் மாதாஜி? இன்னைக்கு வந்து ஆமா கரெக்ட், இன்னைக்கு பிரபுபாதாவோட டிசேபிலிட்டி டே காலையில அனௌன்ஸ் பண்ணுவோம் மாதாஜி. பிரபுபாதா பத்தி நிறைய நீங்க சொல்லணும். எனக்கு ஒருத்தரோட என்ன சொல்றது, ஒருத்தரோட ஆசை வந்து இந்த லெவலுக்கு வந்திருக்கு அப்படின்னா அவர் எவ்வளவு ஸ்பிரிச்சுவல் வந்து அவ்வளவு சப்போர்ட் நினைச்சிருக்கோம் அப்படின்னு நீங்க திங்க் பண்ணுங்க. ஏன்னா ஒருத்தர் சிங்கிளா நின்றாரு, ரைட் சொன்னாரு. இந்த மாதிரி கீர்த்தன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணா நம்ம நல்லா இருக்குமோ நம்ம நல்லா இல்லையோ, நம்ம ஜபம் பண்ணாலும் கிருஷ்ணரே வந்து பலராமோட வேலையா அவர் வந்து எல்லாரையும் அமுச்சு வைப்பாரோ. ஓகே நீங்க போங்க, கேளுங்க கேளுங்க. ப்ரீச்சிங் கூட அதான். இப்போ நான் ப்ரீச் பண்ணி எனக்கு நீங்கெல்லாம் வந்து உட்காரிங்கன்னா இது வந்து ஆக்சுவலா என்னோட டேலண்டோ இல்ல உங்களோட இன்ட்ரெஸ்ட் இன்னொன்னு. பட் மெயினா என்னன்னா, ஓகே ஏதோ இவர் கத்துக்கிறாளே, இவருக்கு பேக் பண்ணி அனுப்பலாம்னு சொல்லிட்டு பலராமா வந்து சேர்த்து அனுப்பி வைப்பாராம். அந்த லெவலுக்கு வந்து ப்ரீச்சிங் மிஷனை வந்து அவர் அவ்வளோ பேருக்கு பாத்தீங்கன்னா இஸ்கான்னா நான் சொல்றது வேர்ல்ட் ஃபேமஸ் ஆனதுக்கு வந்து ரீசன் வந்து சிங்கிள் மேன் பிஹைண்ட் த சீன்ஸ் அப்படின்னு. எப்படி நம்ம இந்தியாவில வந்து ஃபாதர் ஆஃப் த நேஷன் மகாத்மா காந்தி நிறைய பேர் இருந்திருக்கலாம்,
பட் அவர் தான் சோல் அப்படின்ற மாதிரி. ஆனா இங்க வந்து பிரபுபாத் எப்படின்னா அவர் தான் சோல், வேற யாருமே இல்லை, ரைட்? அதுவும் தெரியாத ஊரு, இல்லாத தேசம், அதெல்லாம் வந்து போற சான்ஸே இல்லை. ரெண்டாவது வந்து அது மட்டும் இல்ல மாதாஜி, ரொம்ப கஷ்டங்களுக்கு நடுவுல, ஆமா பயங்கரமான ரொம்ப கஷ்டங்கள், கஷ்டங்களுக்கு நடுவுல அத கூட அதுவும் நம்ம கொஞ்சம் படிக்கலாம்ல மாதாஜி, நம்ம அந்த இத கொஞ்சம் பிரமிப்பா இருக்கு மாதாஜி. அவர் செஞ்சதெல்லாம் நினைச்சு இப்ப பாகவதம் படிக்க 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 அவரோட இதெல்லாம் பிரமிப்பா இருக்கு மாதாஜி. அது இவ்வளவும் வந்து ஒரு மனுஷன் இல்லாம நம்மளோட சிக்ஷா குரு அவர் தான். நம்மளுக்கு வந்து சிக்ஷா பரம்பரை, நம்ம எல்லாருக்கும் அப்கோர்ஸ் நிறைய சிக்ஷா குருக்கள் இருக்கலாம், பட் நம்மளோட ஒரிஜினல் ஃபர்ஸ்ட் சிக்ஷா குரு ஒரிஜினல் பிரபுபாத் சிக்ஷா தான். குரு இன்னைக்கு அவர்தான். ஏதாவது பண்ணணும்னா அவரை பத்தி படிக்கிறதை விட நான் ஏன் சைத்தன்யா படிக்கணும் அப்படின்றேன்னா, அவரை பத்தியும் படிக்கலாம் லாஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ், பட் சைத்தன்யா சரிதாமிர்தா அவர் எழுதின கதை அண்ட் அவர் வந்து அவ்வளோ இஷ்டமா கொண்டு வந்தது. ஏன்னா இது வந்து சன்ன அவதார். நீங்க சொல்வீங்க மாதாஜி இது சன்ன அவதார், இது உண்மையோ பொய்யோ அப்படின்னா, இது பொய்யா இருந்தா இத்தனை விஷ்ணு கோயில்களுக்கு இதை ஒத்துப்பாங்களா? நம்ம இஸ்கான் விடுங்க, நம்மளோட உடுப்பி கிருஷ்ணா பழைய டெம்பிள், அங்க வந்து பாதம் போகுது, டெம்பரரியா இஸ்கான்ல இருக்கு. ஐ திங்க் திருச்சி ஸ்ரீரங்கம்க்கு போயிட்டு இருக்கு, ஸ்ரீரங்கம் ரைட்? இதெல்லாம் எவ்வளவு கன்சர்வேட்டிவ் டெம்பிள் தெரியுமா? உடுப்பி கிருஷ்ணா, ஸ்ரீரங்கம் எல்லாம் பாதம். அனுஷியா மாதாஜி ஸ்ரீரங்கம்க்கு அந்த பாதம் போயிடுச்சான்னு தெரியுமா? அவங்க சிக்னல் ஆக்சுவலா சொன்னாங்க, அவங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வரவங்க. மோகன்தாஸ் பிரபு அவங்க நம்பர் கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, நான் அப்புறமா வாங்கிக்கிறேன். எஸ் மாதாஜி. சோ எதுக்குன்னா அந்த பாதம் வந்து அங்க பிரதிஷ்டை பண்றாங்க, அங்க போகுது. சோ இந்த மாதிரி என்னன்னா சைத்தன்யா நடந்த இடம் எல்லாம் போகுது. அதே மாதிரி பாண்டுரங்கு டெம்பிள் ட்ரிப்ளிகேன் இருந்தா யாருக்கும் தெரியும், பார்த்த சாரதி டெம்பிள் எல்லாருக்கும் தெரியும். பாண்டுரங்க ட்ரிப்ளிகேன் வந்து அவ்வளவு இது. ரெண்டாவது வந்து குருவாயூர் வெரி எக்ஸால்டட். குருவாயூர் வந்து பிரத்யட்சமா சுவாமி வந்து அவர் பட்டத்திரி நாராயண பட்டத்திரி சொல்றப்ப ஊன்னு கேட்டு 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 அந்த நாராயணியம் எழுதுனது மாதாஜி. அவர் சொல்ல சொல்ல அவர் கேக்குறாரு, ஊன்னு சொல்லிட்டே இருக்காரு, இவர் எழுதுறாரு மாதாஜி. யார் பிரபுபாத் சொல்றாங்க? ஒரு நாராயண பட்டத்திரி நாராயணியம்னு எழுதினார். நாராயணி பட்டத்திரி மகாராஜ் அது கிருஷ்ணரோட தயை, அது வேற. இவங்க சொல்றது பிரபுபாதரோட பாதங்களை எல்லா இடத்துலயும் கொண்டு போறாங்க. மாதாஜி அது அவ்வளவு ஒரு பழமையான அந்த கோவில்னு சொல்ல வர்றேன். ஒரு ஃபேமஸ் பழமையான கோவில்னு ஸ்ரீரங்கம் சொல்ல சொல்றீங்க. இது குருவாயூர் ஒரு கோயிலுக்கு குருவாயூரும் பழசு. குருவாயூருக்கு அப்புறம் வரலாம் மாதாஜி, ஏன்னா அங்க போகுதான்னு எனக்கு தெரியாது. சோ அதனால இப்போ நம்ம மெயின் பேசிட்டு இருக்கோம், நம்ம டைவர்ட் ஆயிட்டோம் டோட்டலா சம்மந்தம் இல்லாம. சோ பிரபுபாத்தோட டாபிக்ல என்னன்னா, அவர் வந்து இந்த மாதிரி ஒன்று இல்லாம பாண்டரம் கோயில் எதுக்கு சொன்னா, அங்க வந்து சைத்தன்யாவோட பிக்சர் அவ்வளவு பெருசு போட்டிருப்பாங்க ஹால் வேல ஒரு வால்ல. சோ அந்த மாதிரி வந்து நிறைய என்ன சொல்றது, அந்த சைத்தன்யாவே நம்மளுக்கு வந்து கொடுத்தது பரமா. ஏன் சைத்தன்யா விடுங்க, நம்ம நாம பிரபு ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. இது கேட்காதவங்க யாருமே இல்லை, இந்தியாவில பிறந்து எல்லாருமே கேட்டிருக்கோம், ஆனா ஒரு தடவையா ஜபம் பண்ணிருக்கோமா இல்ல, ரைட்? ரெண்டாவது வந்து ஊக்கம். இப்போ கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு நான் சொல்றேன், நேற்று ரொம்ப நம்மளுக்கு கொஞ்ச நாளாவே உடம்பு மோசம், நேற்று ஒண்ணுமே முடியல, இன்னைக்கு கோயிலே போக முடியாதுன்னு நினைச்சேன், இஸ்கான் கூட போல. சரி ஓகே போக முடியலன்னா இன்னைக்கு நாக சதுர்த்தி. அம்மா வந்து எப்பவுமே வந்து நாக சதுர்த்தி போயிட்டு எப்பவுமே வந்து வெளியில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு தான் வரும், ரைட்? ஸோ இன்னைக்கு வந்து இறங்கிட்டோம், லேட்டா தான் இறங்கிட்டோம் வச்சுக்கோங்க. பொண்ணெல்லாம் அமிச்சிட்டு நாங்க இறங்கினதே ஒரு 9:30 மணி 10 மணி இருக்கும். இறங்கிட்டு நாங்க வந்து இங்க வந்து பக்கத்துல சிவா விஷ்ணு டெம்பிள் இருக்கு, அங்க போயிட்டு அங்க நாகத்தை எல்லாம் பார்த்துட்டு பூஜை எல்லாம் பண்ணிட்டு, ஐயோ மாதாஜி நீங்க எல்லாம் நாகம் எல்லாம் கும்பிடுவீங்களான்னா, ஆமா இருக்கிற பரம்பரையிலயும் பழக்கத்துல இருக்கிறது எல்லாமே தேவர்கள் தானே. ஏன்னா கும்பிடுற விதம் தான் மாறும். நம்ம வந்து எனக்கு இது வேணும், லைக் தனுஷ்ரீ மேம் கூட கேட்டாங்க, நான் விபூதி எல்லாம் வைக்கிறதே விட்டேன், நான் இன்னும் எல்லாமே வச்சுட்டு இருக்கேன் மேம். எங்க போறேனோ அங்க என்ன கொடுக்குறாங்களோ அது பிரசாதம். என்ன எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு வேணாம, எனக்கு வந்து கிருஷ்ணரோட பிரேம வேணும், கிருஷ்ணர் கிட்ட போய் சேரி. ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து எக்ஸால்டட் டிவோட்டிஸ். இப்போ எப்படி நம்ம பிரபுபாத் நம்மளோட குரு மகாராஜ் எல்லாம் சொல்றோமோ, அதே மாதிரி ஒரு தேவர்கள் பியோர் டிவோட்டிஸ் வந்து டைரக்டா கோலோகத்துல இருக்காங்க. பியோர் டிவோஷனோட கொஞ்சம் கர்மா இஷ்டம் இது இருந்தா அவங்க வந்து டெமிகாட்ஸ் ஆவாங்க, ரைட்? ஆனா நம்மளோட கம்பேர் பண்ணிச்சு ரொம்ப எலிவேட்டட் தான். அதனால அவங்கள மீட் பண்ணி கேட்கறதுல என்ன, கரெக்டா வந்து 6 வயசு 6-7 இயர்ஸ் பசங்க அங்க வந்து 35 ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரம் தத்வா ஸ்கூல்.
அவங்களுக்கும் தெரியாது. அவங்க பாம்பு பார்த்து பாம்பு கதை அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் போச்சு. நானே ஏதாவது சொல்லணுமா கதை அப்படின்னு. அந்த டீச்சர் வந்து ஓகே அப்படின்னு போயிட்டாங்க. இன்னொரு டீச்சர் வந்து எனக்கு கொஞ்சம் கொடுக்குறீங்களா, நான் வந்து நானும் குங்குமம் கொடுங்க, பால் கொடுங்க அப்படின்னு. சரி கொடுத்தேன். உடனே வந்து சொன்னாங்க, நீங்க ஏதாவது உங்களுக்கு கதைக்கிட்ட ஏதாவது தெரிஞ்சா சொல்றீங்களா? நானே ஓகே, என்ன சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுங்க. ஏன் சொல்லணும்னா, ஒருத்தவங்க நோ சொன்னாலும் இன்னொருத்தங்க கூட்டிட்டு வந்து நம்ம கிட்ட கிருஷ்ணர் சேர்ப்பாருன்றதுக்கு சொல்றேன். ரைட், நானே இனிஷியேட் பண்ணாலும் அவங்க நோ ஆனாலும் இன்னொருத்தங்க சொல்வீங்களா அப்படின்னு. ஓகே, கடைசியில வந்து ஸ்டூடெண்ட்ஸோட டீச்சர்ஸும் வந்து அந்த கதை கேட்டாங்க. நான் என்ன கதை சொன்னேன்னு நீங்க கெஸ் பண்ணுங்க. பத்திதான் சொல்லிருக்கீங்க. பலராமர் பலராமரை பத்தி என்ன கதை? பலராம் எப்படி அவருக்கு வந்து படுக்கையானா அப்படின்னு சொல்லிருக்கீங்க. ஆனா நான் அந்த கதை சொல்லல. பிரபுபாதா கதை சொன்னீங்களா மாதாஜி? பிரபுபாதா சொன்னா ஓடி போயிடுவாங்க. ஏன்னா 18 டேஸ்ல நான் ஃபர்ஸ்ட் பிரபுபாதா பார்த்து யாரா இருக்கு அடிக்கடி வீடியோ வருது அப்பா அப்படின்னு நினைச்சேன். நீங்களும் அதான் நினைச்சிருக்கீங்க. 6 வயசு குழந்தைக்கு ஒரு ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது பாம்பு போகும்போது கிருஷ்ணரோட லீலை. ஓகே, ஆப்வியஸ்லி கிருஷ்ணர் தவிர நமக்கு வேற லீலை. ஹரிபோல் சொன்னது யாரு? சித்திரலேகா மாதாஜி. ஹரிபோல் கரெக்ட். குழந்தைனோட ஞாபகம் வந்துருச்சு. குழந்தைகளுக்கு அந்த கதை ரொம்ப பிடிக்கும். காளிங்க நடக்கணும்னு சொன்னேன். ஏன்னா அது கூட என்ன ட்விஸ்ட் கொடுத்து சொன்னேன். இன்னைக்கு வந்து ஸ்னேக் என்ற தேவதையெல்லாம் கும்பிட்டீங்கன்னா நல்லது அம்மா சொல்லுவாங்க, இது வரும் அது வரும்னு. ஆனா அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பாம்பு தான் காளிங்கர். அவர் வந்து நீங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்தா நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் சொல்லிட்டு பாஸ் ஆஃப் பண்ற மாதிரி காளிங்கருக்கும் ரொம்ப பவர்னு சொல்லிட்டு அப்படி ட்விஸ்ட் பண்ணி அந்த கதையெல்லாம் சொல்லி கிருஷ்ணரோட ரோல் சொல்லி கடைசியில கிருஷ்ணர் கும்பிட்டா என்ன அட்வான்டேஜ் சொல்லி கடைசியில எல்லாரும் ஹரே கிருஷ்ணா. சிலர் வெக்கமா மெதுவா சொன்னாங்க, சிலர் பக்கத்துல சொன்னாங்க. அதுல ஒரு பையன் என்னோட பேர் பல்ராம் அப்படின்னா பல்ராமும் இன்வால்வ் பண்ணேன். பல்ராம் வந்தது, அவர் எப்படி மத்தவங்களை பாத்துக்கிட்டது, அவரும் எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. சோ எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்மளுக்கு வந்து எந்த இடம் இருந்தாலும் இதே நான் உங்களுக்கு சொல்றேன்னா, நீங்களும் இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். நீங்க வந்து கண்டிப்பா வந்து அங்கதான் போகணும், நம்ம இந்த மாதிரி ஜூம்ல டீச்சிங் பண்ணணும், இஸ்கான் கோயிலுக்குள்ளதான் பண்ணணும், இதுக்கு அப்ரூவல் வேணும், எல்லாம் தேவையில்லை. நீங்க எல்லாருமே கோயில் போறீங்க, யாராவது ஒரு 5 கேட்டா போதும் சொல்லிடுவோம். இருக்க மாட்டேங்கிறேன். எல்லாரும் கேட்பாங்க. அதுவும் உங்களை பார்த்து நிச்சயமா கேட்பாங்க. நம்ம நினைப்போம் நம்ம வந்து வில்லிங்கா இருக்க மாட்டோம்னு நினைச்சா இருக்க மாட்டோம்னு நினைச்சோம்னா வில்லிங்கா இருக்கவே மாட்டாங்க. ரைட், வில்லிங்கா இருப்போம். நான் எனக்கு கூட ஃபர்ஸ்ட் அவங்க நோதான் சொன்னாங்க. ஐயோ அப்படின்னு நினைச்சிருந்தா சரி ஓகே அவங்க அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சு, ஆனா உள்ள எனக்கு இருந்துட்டே இருந்துச்சு, ஐயோ இவ்வளவு பசங்களுக்கு ஏதாவது கிருஷ்ணரை கூட்டிட்டு போய் கொடுக்கலாமேன்னு அந்த ஆர்வத்துல அவங்களா வந்து இன்னைக்கு நாக சதுர்த்தியா எனக்கு கொஞ்சம் குங்குமம் கொடுக்குறீங்களா அப்படின்னா அவங்களே ரெண்டாவது அவங்களே வந்து கேட்டாங்க. அப்ப நான் நினைச்சு பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து என்னோட பிரயத்தனம் 0 ஃபெயிலியர். அப்படியே ஃபெயிலியரா இருந்தாலும் பலராம் அனுப்பிச்சு வச்சாரு. சரி, அதை அனுப்பவே இல்லைன்னு வச்சுக்கலாம். ஆனா அந்த பிரயத்தனம் பண்ணதே எக்ஸாம் மாதிரி. இப்போ ஸ்கூல்ல வந்து மார்க் வாங்கி 35 மார்க் வாங்கினதான் பாஸ். ஆனா கிருஷ்ணருக்கு நம்ம பிரயத்தனம் பண்ண மாதிரி அவங்க கேட்க மாட்டீங்கன்றீங்களா, கேட்காம போனா கூட நம்ம பிரயத்தனம் பண்ணுவான். என்னடி பிரபு சொல்வாரு, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணாலே மார்க்ஸ் கொடுத்துருவாங்க கிருஷ்ணர். ஓ இதை ட்ரை பண்றாங்க ஃபுல் மார்க் அப்படின்னு. கடைசியில அவங்களுக்கு வந்து எடுத்து அந்த பசங்க வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க. எனக்கே இருந்தல். ஆனாலும் ஓகே ஏதோ முடிஞ்சு அங்க ஆச்சு இதாச்சு அது சொல்லி கடைசியில ஹரே கிருஷ்ணான்னு சொல்லி அப்படின்னாலும் நம்ம அதே நிறைய அது 9 ஃபார்ம்ஸ் அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. அது பிக்சர் எடுக்க முடியல, அவ்வளவு நல்லா இருந்து அவ்வளவு நல்ல தர்ஷனமும் கிடைச்சிச்சு. சோ எதுக்கு சொன்னேன்னா, பிரபுபாத் வந்து உள்ள வந்து எப்படி கிருஷ்ணருக்கு தெரியுதோ அதே மாதிரி பிரபுபாத்துக்கும் தெரியுது. அங்க பண்ண முடியலன்றத அந்த ஆசை வந்து எப்படி இருந்தாலும் நிறைவேற்றுறாரு. சோ நீங்களும் வந்து ரொம்ப ஆசைப்பட்டீங்கன்னா உங்களோட ஆசைகள்லாம் நிறைவேற்றும். சோ உள்ள வந்து எது கேட்டாலும் அவங்க கேட்க மாட்டாங்க, இவங்க பண்ண மாட்டாங்க, இவங்களுக்கு தப்பு, அவங்க வந்து தப்புதான் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம அட்டென்ட் பண்ணோம்னா எப்படி இருந்தாலும் நமக்கு சக்சஸ் வரும். நம்ம ட்ரை பண்ணோம், அப்படியே வரலனாலும் கிருஷ்ணர் பொறுத்த வரைக்கும் அது சக்சஸ் தான். ரைட், ஏன்னா அதுவும் நீங்க எல்லாம் டீச்சர்ஸ், நீங்க ஜென்ரலாவே விடக்கூடாது. நீங்க இந்த டைம் நீங்க விட்டு கொடுக்கவே கூடாது. சரிங்களா பிரபு? ஒரு 10 நிமிஷமாவது சைத்தன்யா சரிதாமிர்தா ஷேர் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. 135 ஆகல, 128 தான் ஆகுது. 35, 36 ரெண்டு.
ஓ 35 நம்பர் ஆ மாதாஜி? டைம் ஆகுது. ஓகே ஓகே. Is it 35? 11:35 ஆ? 30 பிரபு. 30 தானே? 30. ஜெகதீஷ 30 பண்டிதாய 30 தான் 30. ஜெகதீஷ பண்டிதாய ஜெகதீஷ பண்டித பாவன கிருஷ்ண பிரேமாமிருத வர்ஷே ஏன வர்ஷகனா जगदीश पंडित ये जगत परवाना कृष्णा पर சாவி பில் வாங்கிட்டா நீங்க வேலை முடிஞ்சிச்சு நினைச்சு போயிட்டீங்களா? சரி என்கிட்ட இன்னும் சாவி இருக்கு. மியூட் பண்ணு. நான் படிக்கட்டுமா? ஜெகதீஷ பண்டிதகய ஜெகத் பவன கிருஷ்ண பிரேமாமிருத வர்ஷே ஜேன வர்ஷகன. நித்யானந்த பிரபுவை பின்பற்றுவோரில் 15வது கிளையான ஜெகதீஷ பண்டிதர் முழு உலகையும் விடுவிப்பவராவார். அவரிடமிருந்து கிருஷ்ண பிரேமை ஒரு கனமழையை போன்று பொழிந்தது. பொருளுரை. ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் தமது அனுபாஷ்ய உரையில் கூறுகிறார், ஜெகதீஷ பண்டிதரை பற்றிய விளக்கங்கள் சைத்தன்ய பாகவதம் ஆதி காண்டம் அத்தியாயம் 6 மற்றும் சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதி லீலை அத்தியாயம் 14 காணப்படுகிறது. இவர் சாகதக ரயில் நிலையத்திற்கு அருகில் நதியா மாவட்டத்தில் உள்ள யஷடா என்னும் ஊரை சார்ந்தவர். அவரது தந்தையான கமலாக்ஷர் பட்டநாராயணர் என்பவரின் மகனாவார். ஜெகதீஷருடைய தாய் தந்தையர் இருவரும் பகவான் விஷ்ணுவின் சிறந்த பக்தர்களாவர். அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு ஜெகதீஷர் அவருடைய மனைவி துக்கினி, சகோதரர் மகேஷர் ஆகிய மூவரும் சொந்த ஊரை விட்டு ஸ்ரீ மாயாப்பூருக்கு வந்தனர். அங்கே ஸ்ரீ ஜெகநாத மிஸ்ரர் மற்றும் இதர வைஷ்ணவர்களின் சங்கத்தில் அவர்கள் வாழத் தொடங்கினர். சைத்தன்ய மகாபிரபு ஜெகதீஷரை ஜெகநாதபுரிக்கு செல்லுமாறும் ஹரிநாம சங்கீர்த்தன இயக்கத்தை பிரச்சாரம் செய்யும்படியும் கேட்டுக்கொண்டார். ஜெகநாதபுரியிலிருந்து திரும்பிய பின்னர் பகவான் ஜெகநாதரின் கட்டளைக்கிணங்க அவர் யஷடா கிராமத்தில் ஜெகநாதரின் விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்தார். ஜெகதீஷ பண்டிதர் ஜெகநாதரின் விக்கிரகத்தினை யஷடா கிராமத்திற்கு கொண்டு வந்த போது வலுவான அந்த விக்கிரகத்தினை ஒரு குச்சியில் கட்டி கொண்டு வந்தார் என்று கூறப்படுகிறது. ஜெகதீஷ பண்டிதர் ஜெகநாத விக்கிரகத்தை கொண்டு வருவதற்கு உபயோகித்த அக்கொச்சியினை கோயிலின் பூஜாரிகள் இன்றும் காண்பிக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ என்ன சொல்றாங்கன்னா 15th பிரான்ச் வந்து நித்யானந்தா பிரபுவும் அவர் ஃபாலோயர்ஸ் தானா. அது வந்து சரஸ்வதி தாக்கூர் வந்து அனுபாஷால என்ன எழுதியிருக்காருன்னா, ஜெகநீதா பண்டிதா வந்து சைத்தன்ய பாகவத் இருக்காருல்ல, அது எழுதினவர். அவர் ஃபாதர் யாரு? பட்ட நாராயணா அப்படின்றது நம்ம பார்த்துருக்கோம். அவர் ஃபாதர் அம்மா 2 பேருமே வந்து விஷ்ணுவோட டிவோட்டிஸ். அதனால அவங்க இறந்ததுக்கு அப்புறம் ஜெகதீஷா வந்து அவரோட மனைவி இருக்காங்க இல்லையா, துக்கினி, அவங்க எல்லாருமே வந்து அதே ஏரியால இருந்து இந்த நாம சங்கீர்த்தனம் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு. ஸோ ஜெகநாத் பூரிக்கு வந்த அப்புறமும் ஜெகநாதா வந்து அந்த டேட்டிஸ் வந்து யசோதா கிராமா அந்த இடத்துல நிர்வாணம் பண்ணாங்க அப்படின்னு. அது எப்படின்னா ஒரு குச்சி கட்டி கூட்டிட்டு வந்தாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் ஜெகநாத்ல அவங்க பண்றதெல்லாம் ரொம்ப விசித்திரமா இருக்கும். இப்ப கூட என்னன்னா குச்சி காட்டிதான் அவங்க கூட்டிட்டு வருவாங்க. அதான் நான் சொன்னேன். ஜெகநாத் பூரி பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எடுக்கவே முடியாது இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங். ஸோ இவங்க எல்லாரும் வந்து நம்ம பெங்கால்னால இவங்க எல்லாருமே நித்யானந்தா பிரபுவை சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு. நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா. நித்யானந்தா பிரியா ரித்யா பண்டித தனஞ்சயா அத்யானந்த வீராக்தா சதா கிருஷ்ண பிரேமாமயா. नित्यानंद प्रिया पत्या पंडित धनंजय अत्यानंदा विरक्ता सदा कृष्ण प्रेमया. Translation. The 16th dear servant of Nityananda Prabhu was Dhananjaya Pandita. He was very much renounced and always merged in love of Krishna. Perfect. Srila Bhakti Siddhanta Saraswati Thakur writes in his Anubhashya, Pandita
Dhananjaya was resident of the village in Katwa named Sitla. He was one of the 12 gopis. His former name, according to the Gaura Jnana Desi Deepika 127, was Vasudhamma Sitala Grama. He seated near the Mangalakota police station and Kaichara post office in the district of Burdwan. One on the narrow railway from Burdwan to Katwa is a railway station about 9 miles from Katwa known as Kaichara. One has to go about a mile northeast of this station to reach Chitla. The temple was a thatched house with walls made of dirt. Sometime ago, the Jamindars of Bajravana Kapsi Mauliks constructed a big house for the purpose of a temple, but for the last 65 years, the temple has been broken down and abandoned. The foundation of the old temple is still visible. There is a Tulsi pillar near the temple, and every year during the month of Kartik, October, November, the disappearance of day of Dhananjaya is observed. It is said that for some time Pandita Dhananjaya was in a Sankirtana party under the direction of Sri Chaitanya Mahaprabhu, and then he went to Vrindavana. Before going to Vrindavana, he lived for some time in a village named Bangsada, which is 6 miles south of the Memory railway station. Sometimes this village is also known as the place of Dhananjaya Patta. After some time, he left the responsibility for worship with a disciple and went back to Vrindavana. After returning from Vrindavana to a dirty of Gaura Sundara is in the temple. The descendants of Pandita Dhananjaya still live in Sitala Grama and look after the temple worship. Hare Krishna Mathaji. Hare Krishna. So very clearly என்ன தெரிய வருது அப்படின்னா, இப்போ வந்து இவரு நம்மளோட தனஞ்சயா பண்டிதாக்கு ஒரு கோயிலே இருக்கு. அவங்க கீழே வழிபாடுல வந்தவங்க எல்லாம் தான் இன்னமும் அந்த ஆண்டவர் கிருஷ்ணரோட டெய்டி அங்க இருக்கு இல்லையா, அதை வழிபடுத்து வராங்கன்னு. இவங்க யாருன்னா கார்த்திகை மாசம், இப்ப கரெக்டா நம்மளோட அக்டோபர் நவம்பர் இந்த கார்த்திகா மாசம் தான் அவர் வந்து இறந்துட்டார். ஸோ அதனால இன்னமும் அவருக்கு பூஜை நடந்துருக்கு. இது வந்து நம்ம ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். என்னன்னா, இதெல்லாம் உண்மையா வாழ்ந்தவங்கன்றதுக்கு இவங்களும் ப்ரூஃப். ஏன்னா அவங்க பரம்பரையில இருக்கிறவங்க பாட்டனோட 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 பாட்டன் அப்படின்றவங்கள இருக்காங்க. சோ இப்ப என்னன்னா 12 கோபாக்கள் இருக்காங்க. அதுல ஒரு சித்தலா அப்படின்னு ஒரு கோபா, அதுல ஒருத்தர் தான். ஸோ இந்த 12 கோபாக்கள் கேரக்டர்ஸும் முக்கால்வாசி பேர் வந்து நித்யானந்தாவோட இருக்காங்க. ஸோ அதுதான் இங்க கனெக்ஷன் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. சீதலா கிராமம் என்ற இடம்லதான் இந்த மொத்தமே நடக்குது. அவர் வந்து அதாவது அந்த கோபா இருக்காருல்ல, அந்த இடத்துல இருந்தவர் அப்படின்னு. ஸோ இங்க எல்லாருமே வந்து கோபாஸா தான் இருந்திருக்காங்கன்றது. அடுத்தது பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ வாய்ஸ் கிளியரா கேக்குதா? ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்கா? இப்ப பேசுறது கேக்குது. இப்ப பேசுறது கேக்குது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மகேஷ பண்டிதா விரஜேரா உதார கோபாலா
दाकावाद्या निर्या करे प्रेम मातो याला महेश पंडित व्रजेरा उदार गोपाला दकवते नित्य करे प्रेम माधोयाला. ஹரே கிருஷ்ணா. 12 கோபாலர்களில் 7வதாக வரும் மகேஷ பண்டிதர் மிகவும் தாராள மனம் கொண்டிருந்தார். கிருஷ்ணரின் மீதான பெரும் பிரேமையினால் அவர் மத்தள வாத்தியத்திற்கு பைத்தியம் போன்று ஆடினார். பொருளுரை. ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் தமது அனுபாஷிய உரையில் கூறுகிறார், பாலபாடா என்று அறியப்படும் மகேஷ பண்டிதரின் கிராமம் நதியா மாவட்டத்தில் சாகதகா ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 1 மைல் தெற்கில் உள்ள காட்டினுள் அமைந்துள்ளது. கங்கை நதி கிராமத்திற்கு அருகில் பாய்கின்றது. மகேஷ பண்டிதர் இங்கு வசிப்பதற்கு முன்பாக ஜிராட் பகுதியின் கிழக்கில் உள்ள மசிபுரம் அல்லது யாசிபுரம் என்று அறியப்பட்ட கிராமத்தில் வசித்து வந்தார் என்றும், மசிபுரம் கங்கையில் மூழ்கிய போது விக்கிரகங்கள் பாலப்பாடாவிற்கு அழைத்து வரப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. பாலப்பாடா கிராமமானது பேலடாங்கா, பேரிகிராம, சுகசாகர, சாந்துடே, மனசாபோதா ஆகிய பல்வேறு கிராமங்களுக்கு மத்தியில் அமைந்துள்ளது. அங்கே சுமார் 14 கிராமங்கள் உள்ளன. ஒட்டுமொத்த பகுதியும் பாஞ்ச நகர பரகனா என்று அறியப்படுகிறது. ஸ்ரீ நித்யானந்த பிரபுவால் பாணிகாட்டில் நிகழ்த்தப்பட்ட திருவிழாவில் மகேஷ பண்டிதர் கலந்து கொண்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நரோத்தமதாச தாகூரும் அந்த திருவிழாவில் கலந்து கொண்டார். மகேஷ பண்டிதர் அவரை அத்தருணத்தில் கண்டார். மகேஷ பண்டிதரின் கோயிலில் கௌர நித்யானந்தர், ஸ்ரீ கோபிநாதர், ஸ்ரீ மதன மோகனர், ராதா கோவிந்தர் ஆகிய விக்கிரகங்களும் சாலகிராம சிலாவும் உள்ளனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மகேஷா பண்டிதா வந்து இன்னொரு யாருன்னா இன்னொரு கோபி, ரைட்? அவர் வந்து கிருஷ்ணரோட ரொம்ப கெலாட்டாவா இருப்பாரு. அவருக்கு வந்து கிருஷ்ணர்னா அவ்வளோ சந்தோஷம். அதனால அவர் அவரோட ஆடுறது, அப்புறம் அந்த அந்த ட்ரம் எல்லாம் உடைக்கிறது, அந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு ஆசையில இருந்தாங்க. மகேஷா பண்டிதா இருந்த ஊர் பேர் வந்து பாலப்பாடா, ரைட்? அது வந்து நாடியான்றது வந்து நம்ம போனோம் இல்லையா மாயாப்பூர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நாடியா வில்லேஜ். அந்த கோயில என்டர் பண்ற அந்த ஏரியா ஃபுல்லாவே அதுதான். அது வந்து ஒரு ஃபாரஸ்ட் இருக்குல்ல, சாக்கடா ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட. அங்க வந்து கங்கை, அங்க இருக்கிறது எல்லாமே கங்கை கடல்ல. அங்க வந்து மகேஷா பண்டிதா வந்து ஒரு இடத்துல இருந்தாரு. அந்த வில்லேஜ் பேர் வந்து மசிபுரா அப்படின்னு. அது மசிபுராவா எசிபுராவான்னு அவங்களுக்கு தெரியும், ரொம்ப கிளாரிட்டி இல்லை. அங்க என்னன்னா, அங்க வந்து அந்த டீட்டீஸ்ன்றது வந்து அந்த விக்கிரகங்கள், ரைட்? அங்க வந்து தண்ணியில போறச்சு, தண்ணிக்குள்ள வந்து அந்த கிராமமே இறங்குற மாதிரி இருக்கச்சு பாலப்பாடா அப்படின்ற இடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க அந்த தேவர்களை, விக்கிரகங்களை. ஏன்னா நீங்க பாத்திருக்கீங்க எல்லாமே வந்து நவத்வீப், அதனாலே சின்ன ஐலண்டுன்னு 9 ஐலண்ட். அதுல வந்து ஒன்னும் ஆகக்கூடாதுன்றதால இந்த ஐடியா, சரியா? அங்க வந்து 14 வில்லேஜ் இருக்கு. என்டையர்லி வந்து பஞ்சநாகரா என்ற இடம். அது நித்யானந்தா பிரபு வந்து பாணி ஹாத்தி அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன், உங்க எல்லாருக்குமே அதை பத்தி நம்ம பார்த்துருக்கோம், ரைட்? நம்ம ஒரு பர்டிகுலர் நம்ம என்ன சொல்றீங்க, அந்த ரத யாத்திரா, அந்த சீசன் ஜெகநாத் அஷ்டகனா சொல்லிட்டு அந்த பாணியாத்தி ஃபங்க்ஷன் அந்த டைம்ல இருக்கும், சரிங்களா? அந்த டைம் வந்து நீங்களும் ஒருத்தங்க வந்து பாணியாட்டி ஃபங்க்ஷன் என்ன அப்படின்றது நாளைக்கு சொல்ல போறீங்க. ஏன்னா டைம் ஆயிடுச்சு, பசங்க எக்ஸாம்க்கு வந்திருப்பாங்க. பாணியாட்டி என்ற ஃபங்க்ஷன்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு, சரிங்களா? அதான் நாளைக்கு ஓப்பனிங் சீன். நரோத்தமா தாஸ் தாக்கூரும் அங்க வந்து அந்த இடத்துல இருப்பாங்க. சரி, நரோத்தமா தாஸ் தாக்கூர் யாருன்னா, அவரும் வந்து ஒன் ஆஃப் த கோபியில ஒன் ஆஃப் த மஞ்சரி. அதனால அவர் வந்து நிறைய கமெண்ட்ரி எல்லாம் எழுதியிருக்காரு. அவர் வந்து அப்போ வந்து மகேஷ பண்டிதாவை பார்த்திருக்காரு. அந்த என்ன அந்த கோயில்ல யாரு எந்த விக்கிரகம் வச்சிருந்தாங்கன்னா, அவர் கௌரநித்தாய், அப்புறம் கோபிநாத், மதன் மோகனா, ராதா கோவிந்த் எல்லாமே அதோட சாலிகிராம் சிவமும் இருந்துச்சு அப்படின்னு. ஸோ இதுதான் இவரோட கிரேட்னஸ். அடுத்தது வேற புதுசா இருந்தா இதே கண்டினியூ ஆனா ஓகே, புதுசா இருந்தா நிறுத்திடலாம். டிரான்ஸ்லேஷன் சின்னதாமா இல்ல விட்டுலாம், வேற புது கோபினால நிறுத்திடலாம் நம்ம, சரிங்களா? வாஞ்ச கல்பதருபேஸ்ட கிருபா சிந்துபியேவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः.
அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய், ஸ்ரீலா பிரபாத் விஜய், நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் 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 ஹரே. எக்ஸாம் எழுதுறவங்க ஒண்டி இருக்கட்டும், மற்றவங்க எல்லாம் கலந்து